कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ஸோ நம்ம இன்னைக்கு 17வது அத்தியாயம். இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு பாக்கி இந்த 18 நாள்ல. ஸோ எல்லோருமே வந்து வெற்றிகரமாக இந்த 18 நாளும் வந்து ஒரு நல்ல ஸ்ரத்தையோட நீங்க வந்து அட்டன் பண்ணியிருக்கிறீர்கள் எல்லோருமே. ரொம்ப முதல்ல அதுக்கு முதல் நன்றி எல்லோருக்குமே. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற அத்தியாயம் வந்து ஸ்ரத்தா திரய விபாக யோகம். திரயம்னா 3 அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி ஸ்ரத்தா திரய விபாக யோகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விசுவாசத்தின் அதனுடைய பிரிவுகள் அதை வந்து என்னங்கிறத நம்ம பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம இஸ்கான் மங்களூரு ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டைட்டிஸ் நம்ம வந்து வணங்கி கொண்டு செஷனுக்குள்ள நம்ம செல்லலாம். நேர்த்திக்கு நம்ம பார்த்த அத்தியாயம் வந்து தேவ மற்றும் அசுர ஸ்வபாவங்கள், தேவாசுர விபாக யோகம் அப்படின்னு சொல்லிட்டு, தேவன் யார், அசுரன் யார் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து அவனுடைய அந்த குணாதிசயங்களை குறித்து சொல்லி அந்த குணாதிசயங்களோடு இருப்பவன் வந்து எப்படி நடந்து கொள்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு, அதற்கு பின் வந்து அந்த அசுரகுணம் அப்படிங்கிறது என்ன அதை வந்து அவர் தெளிவா சொன்னார். அதற்கு பின் வந்து இந்த அசுர ஸ்வபாவங்களின் விளைவுகள் என்ன, அதனால வந்து என்ன மாதிரி கதி கிடைக்கிறது, அது நரகம் முதலான அந்த கீழான கதி, இல்லைன்னா வந்து கீழான ஒரு பிறவிகள். அதற்கு பின் வந்து அதிலிருந்து முன்னேற்றம் பெற்று ஒருவன் வந்து மேல் நோக்கி செல்லுதல், மேல் நோக்கி அந்த கிரகங்களுக்கு மேல் நோக்கிய நிலையை அதை நோக்கி செல்லுதல், அதை பத்தி வந்து பகவான் நேத்திக்கு சொன்னார். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது வந்து ஸ்ரத்தாத்ரய விபாக யோகம். இதுல வந்து முதல்ல பகவான் சொல்ல போறது என்னன்னா, இந்த அங்கீகரிக்கப்படாத ஒரு வழிபாடு அதை பற்றி வந்து அர்ஜுனன் வந்து கேட்கிறான். அங்கீகரிக்கப்படாத அந்த மோனோலித்திக் இம்பர்சனலிசம், அப்புறம் வந்து உருவமற்ற வழிபாடு, அதெல்லாம் பற்றி அவர்கள்லாம் எந்த இதுல இருக்கார்கள். இப்போ வந்து சத்வம் ரஜஸ் தமஸ் அப்படின்னு சொல்லிட்டு 3 குணங்கள் நம்ம பார்த்தோம். குணத்ரய விபாக யோகம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா. எல்லாமே இந்த முக்குணங்களால் தான் ஆட்டி படைக்கப்படுகிறது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே. அதனால அர்ஜுனன் கேட்கிறான், இந்த அங்கீகரிக்கப்படாத வழிபாடு வந்து எதில் வருகிறது அப்படின்னு சொல்றான். யோ சாஸ்திர விதி முத்ஸ்ருஜ்ய அப்படின்னு சொல்லிட்டு முதல் கேள்வி. அதற்கு வந்து கிருஷ்ணர் வந்து பதில் சொல்றார். முக்குணங்களே வந்து ஒருவரின் அந்த நம்பிக்கையையும் தீர்மானிக்கிறது, அந்த வழிபாட்டையும் வந்து அந்த முக்குணங்களே தீர்மானிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பகவான் பதில் சொல்றார். 2-7 ஸ்லோகங்கள். த்ரிவிதா பவதி ஸ்ரத்தா. ஸ்ரத்தா அப்படின்னா வந்து எவன் வந்து ஸ்ரத்தையோட அந்த பக்தி ஒரு காரியத்தை, பக்தின்னு இல்லை, ஸ்ரத்தையோட ஒரு காரியத்தை செய்கிறான் இல்லையா, ஏதோ ஒரு காரியம் செய்வதற்கு அவனுக்கு ஒரு ஸ்ரத்தை இருக்கிறது. அந்த முக்குணங்களின் இருப்பவர்களுடைய அந்த ஸ்ரத்தை எங்கெல்லாம் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த ஸ்ரத்தாத்ரய விபாக யோகத்துல நம்ம பார்க்க போறோம். முக்குணங்களில் அமைந்த அந்த உணவுகள், அதாவது எப்படி வந்து ஒருத்தனுடைய அந்த நம்பிக்கை வந்து முக்குணங்களின் அடிப்படையில் இருக்கிறதோ, அதே போல வந்து உணவும் கூட, நம்ம உட்கொள்ளும் உணவும் கூட முக்குணங்களின் அடிப்படையில். இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த சாத்விக உணவு, ராஜச உணவு, தாமச உணவு. ஆயு சத்வா பலாரோக்கிய அப்படிங்கிற ஸ்லோகத்துல 8-10 வரைக்கும் பகவான் சொல்ல போறார். இதற்கு பின் வந்து முக்குணங்களில் அமைந்த அந்த யாகங்கள், அதையும் பற்றி பகவான் சொல்றார். அபலாங்ஷே பிர் யக்ஞோ அப்படின்னு சொல்லிட்டு 11-13 ஸ்லோகம் வரைக்கும் முக்குணங்களில் அமைந்த அந்த யாகங்கள் எவை, அப்புறம் 3 வகையான தவங்கள் யாவை அப்படின்ட்டு 14-16 பூஜனம் சௌச்ச மார்ஜவம். அதற்கு பின் முக்குணங்களில் அமைந்த தவங்கள், தவங்கள்ல இருந்து 3 வகை முதல்ல. அதற்கப்புறம் வந்து முக்குணங்களில் அமைந்த தவங்கள் 17-19 பீடையா கிரியத்தே தபகா. அதற்கு பின் 20-22 ஸ்லோகம் தேஷே காலேச்ச பாத்ரேச்ச அப்படின்னு சொல்லிட்டு முக்குணங்களில் அமைந்த தானங்கள். இப்போ நம்ம என்னெல்லாம் பார்க்க போறோம், முக்குணங்கள்ல அமைந்த வெவ்வேறு செயல்பாடுகள், அதை வந்து நம்ம பார்க்க போறோம் இந்த அத்தியாயத்துல. அதற்கு பின் வந்து ஓம் தத் சத், யாகம் தவம் தானம் ஆகியவை வந்து பகவானை குறித்து வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு 23-28 ஓம் தத் சத் இது நிர்தேஷோ அப்படிங்கிற ஸ்லோகத்துல பகவான் சொல்றார். முதல் 2 ஸ்லோகம் அர்ஜுன உவாச்ச ஏஷாஸ்திர விதி முத்ருஜ்ய யஜந்தே ஸ்ரத்தயான்விதாः தேஷாம் நிஷ்டா து கா கிருஷ்ண சத்வமாஹோ ரஜஸ்தமஹ. அர்ஜுனன் வினவினான், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை
பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கு ஏற்ப வழிபடுபவர்கள், அவர்களுடைய நிலை என்ன? இப்போ வந்து பகவான் முன்னாடி என்னெல்லாம் சொல்லிட்டு இருந்தார், இந்த தேவன் யாரு, அசுரன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பத்தி சொன்னார். அப்புறம் வந்து இந்த அதுக்கு முன்னாடி வந்து இந்த குணத்திரய விபாக யோகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முக்குணங்களில் அதனுடைய செயல்பாடுகள் அது நம்ம பார்த்தோம். சத்துவத்துல இருக்கிறவன் எப்படி இருப்பான், ரஜோ குணத்தில் வந்து மேலோங்கி இருப்பவன் எப்படி இருப்பான், தமோ குணங்களில் மேலோங்கி இருப்பவன் எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஞானத்தை சொன்னார். அதற்கு பின் வந்து அவருடைய அந்த அந்த புருஷோத்தமன் அப்படிங்கக்கூடிய அவருடைய அந்த ரகசியங்களிலே ரகசியமான அவருடைய நிலையை பற்றி அவர் விவரித்தார். இப்பொழுது இதெல்லாம் சொல்லிவிட்டீர்கள். ஆக இதை தவிர தன்னுடைய கற்பனைக்கு ஏற்ப ஒரு சில பேர் வழிபடுவார்கள். அதாவது இதுல வந்து சாஸ்திரத்துல சொல்லியிருக்காது இதை பத்தி எல்லாம். இருந்தாலும் வந்து தன் மனத்திற்கு கற்பனைக்கு ஏற்ப ஏதோ ஒரு மரத்தையோ இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு உருவத்தையோ வந்து வழிபடுபவர்கள் தான் இருக்கிறார்கள். அவர்களின் அந்த கற்பனைக்கு ஏற்ப வழிபடுபவர்கள் வந்து அவர்களுடைய நிலை என்ன? அவர்கள் வந்து சத்வகுணத்தில் இருக்கிறார்களா, ரஜோகுணத்தில் இருக்கிறார்களா, இல்ல தமோ குணத்தில் வழிபடுகிறார்களா அப்படின்னு கேட்கலாம். பகவான் வந்து அதுக்கு பதில் சொல்றார். த்ரிவிதா பவதி ஸ்ரத்தா தேஹினாம் சாஸ்பபாவஜா சாத்விகி ராஜசி சைவ தாமசி சேதி தாம் ஸ்ருணு. புருஷோத்தமர் கூறுகிறார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கையும் வந்து சத்வம் அல்லது ரஜோகுணம் அல்லது தமோ குணத்தில் வந்து 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். அந்த எப்படி வந்து உன்னுடைய குணங்கள், உன்னுடைய செயல்பாடுகள் வந்து எப்படி உன்னுடைய குணங்களுக்கு தகுந்தாப்புல அந்த முக்குணங்களுக்கு தகுந்தாப்புல இருக்கிறதோ அதே போல வந்து இந்த 3 முக்குணங்களாகிய சத்வம் ரஜஸ் தமஸ்க்கு ஏற்பதான் அவனுடைய வழிபாடுமே அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி சொல்ல போறாரு. இப்போ இந்த பக்கத்துல இருக்கிற இந்த சார்ட் வந்து இன்னைக்கு ஜஸ்ட் ஒரு சம்மரியா பார்க்கலாம், நாளைக்கு டீட்டெயில்டா பார்க்கலாம். இதுல என்ன பார்க்குறோம்னா, இதுல வந்து முதல்ல வந்து ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் வந்து அவர்கள் வந்து நம்ம தெரியும், அவர்கள் வந்து ரொம்ப தீவிரமா வேலை செய்வதிலேயே ஈடுபடுவார்கள். அவர்கள் வந்து அந்த கர்ம யோகத்தையே, அதாவது கர்மங்களையே செய்து கொண்டு, அப்புறம் வந்து அந்த காமம் அவர்கள் வந்து இந்த பலநோக்கு செயல்கள் அதில் தான் ஈடுபடுவார்கள். காமம் அந்த இது சம்பந்தமான காரியங்கள், எதை பார்த்தாலும் ஒரு ஆசை, அந்த ஆசையினால் தான் இன்னும் நிறைய வந்து சேகரிக்கணும் அப்படிங்கிற அந்த வேலை செய்வது. அது அவர்கள் வந்து இப்படியே செய்து அவர்கள் வந்து சொர்க்கலோகம் வரைக்கும் செல்லலாம். அந்த ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் வந்து சொர்க்கலோகம் வரைக்கும் பயணிக்கிறார்கள். அவர்களுடைய அந்த கர்மத்தையே செய்து. ஒரு சில பேர் வந்து அந்த பலநோக்கு எண்ணத்தோடு அந்த யாகங்களை கூட செய்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். பகவானை குறித்து கிடையாது, பலநோக்கு, தனக்கு ஒரு செல்ஃபிஷ் நேச்சரோட தனக்கு ஏதோ வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அந்த யாகங்களை செய்து சொர்க்கலோகம் வரைக்கும் செல்லலாம். அதற்கு பின் வந்து திரும்பவும் இந்த ஜட உலகில் தான் பிறப்பார்கள். ஆனால் இப்படி இல்லாமல் ஒருத்தன் வந்து சத்வகுணத்திலேயே நிலைத்திருந்தானால், அந்த சத்வகுணம் சார்ந்த காரியங்களிலேயே செய்து கொண்டிருந்தால் அவன் வந்து இந்த ஞானத்தை பகவான், அதாவது தன்னை பற்றிய ஞானம், முதல்ல வந்து தான் வந்து ஆத்மா அப்படிங்கிற ஞானம், அதை நோக்கி, அதாவது ஆத்மாவுக்கு வந்து வேற எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, ஆகையினால் அந்த ஆத்ம ஞானத்தை முதலில் பெற்று அதற்கு பின் வந்து அந்த முக்திக்கான பாதையில் சென்று அந்த பிரம்மன்கிறது இங்க ஆத்மஸ்வரூபத்தை தான் சொல்றது. பிரம்மன் அப்படிங்கிறத அது ஆத்மா அப்படிங்கிறது ஒரு அர்த்தம், ஜீவாத்மா. அந்த நிலை வரைக்கும், ஆத்மாவை அறிந்து கொள்ளும் அந்த நிலை வரைக்கும் அவன் செல்கிறான். இதற்கு மேல இந்த சத்வத்திலேயே இருந்து கொண்டு பகவானுடைய தியானத்திலேயே சத்வகுணத்திலேயே இருக்கணும், பகவான் சம்பந்தமான காரியங்களிலே ஈடுபட்டு கொண்டு அப்படியே நம்ம வந்து நாம ஜபத்தை செய்து கொண்டு பகவானுடைய அந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஜபத்தை செய்து கொண்டு அதை வந்து பரிபூர்ணமாக ஒரு பிழை இல்லாமல், ஏன்னா வந்து நிறைய 10 அஃபென்சஸ் சொல்லியிருக்காங்க, அந்த ஜபம் பண்றதுல கூட அஃபென்சஸ்லாம் நிறைய நம்ம கிரியேட் பண்ணுவோம். அதெல்லாம் செய்யாமல் அந்த சுத்த சத்வ நிலைக்கு செல்பவன், அதற்கு மேல வந்து சத்வத்துக்கு மேல சுத்த சத்வ நிலைக்கு செல்கிறான். அவன் வந்து அந்த பக்தியை வந்து மென்மேலும் செய்து கொண்டு பிரேம பக்தி அப்படிங்கிறது தான் ஹையஸ்ட் லெவல். அதற்கு மேல் வந்து அவன் கிருஷ்ணலோகத்தையே அடைகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்தனுடைய பாதையை சொல்கிறார்கள். இதுல வந்து இந்த தாமச இருக்கிறவர்களை பத்தின பேச்சுக்கே இடம் இல்லை. ஏன்னா வந்து எப்படின்னு ராஜச இதுல இருக்கிறவர்களாவது இந்த சொர்க்கலோகம் வரைக்கும் போகிறார்கள். ஆனா தாமஸ்ல குணத்தில் இருப்பவர்கள் வந்து அவர்களுடைய கதி வந்து இதில் குறிப்பிடவில்லை. அப்படின்னா வந்து அவர்களுடைய கதி வந்து ரொம்ப மோசமான கதி. ஏன்னா வந்து கீழான அந்த விலங்குகளின் அந்த இடங்களிலோ இல்லைன்னா வந்து ஒரு நரகம் முதலான இந்த இடங்களிலோ தான் சென்று பிறக்கிறார்கள். ஆகையினால இது வந்து ஒரு ஷார்ட்டா பாக்குறோம். நாளைக்கு வந்து இதை பத்தி இன்னும் டீட்டெயில்டா பார்க்கலாம். அதற்கு பின் வந்து 3-4 ஸ்லோகங்கள். சத்வானு ரூபா சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரத ஸ்ரத்தா மயோயம் புருஷோய
புருஷோயோ யச் ஸ்ரத்தஸ் ச ஏவச்ச ஏவசக. பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கிறான். உயிர் வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையவனாக கூறப்படுகிறான். இதுவும் அதான் சொல்றார் பகவான். திரும்பவும் தான் அந்த சத்வம், ரஜோ, தமோ, அந்த 3 குணங்கள் தான், 3 சக்திகள் தான் வந்து இந்த ஜட இயற்கை வந்து இயக்கி கொண்டிருக்கிறது. அதற்கு தகுந்தாற்போல் அவன் வந்து எதுல வந்து மேலோங்கி இருக்கிறானோ அதற்கு தகுந்த நம்பிக்கையை வந்து அவன் விருத்தி செய்து கொள்கிறான். அதே மாதிரிதான் அவனுடைய நம்பிக்கையும் இருக்கிறது. அவன் வந்து ஒரு தாழ்ந்த ஒரு பலனிலேயே வந்து ஒரு பலன் நோக்கு செயல்களிலேயே இருந்து கொண்டிருந்தான். ஆனால் தன்னையே திருப்தி பண்ணிக்கொள்ள வேண்டும் அப்படின்னா வந்து அவன் வந்து ஒரு கீழான ஒரு, இப்போ இதுல பாக்குறோம் இந்த டெமி காட் வர்ஷிப்லாம் பாக்குறோம், அது மாதிரி ஒரு நிலையிலேயே இருந்து விடுகிறான். அப்படி இல்லை அப்படிங்கிறவன் வந்து பார்த்தோம். அப்படி இல்லை, பகவானையே நினைத்து அந்த அந்த வழியில் போகிறவன் வந்து மேம்பட்டு செல்கிறான், பகவானுடைய அந்த பாதையில் மேம்பட்டு செல்கிறான். யஜந்தே சாத்விகா தேவான் யக்ஷர க்ஷாம்சி ராஜசாஹா பிரேதான் பூத கணாம்சான்யே யஜந்தே தாமசா ஜனாஹா. சத்வகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் வந்து அசுரர்களை வழிபடுகின்றனர். தமோ குணத்தில் இருப்பவர்கள் பேய்களையும் பூதங்களையும் வழிபடுகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து இதுல வந்து தெளிவா சொல்றார். அப்புறம் 5-6 ஸ்லோகங்கள்ல வந்து அசாஸ்திர விஹிதம் கோரம் தப்யந்தே ஏ தபாஜனாக தம்பா ஹங்கார சம்யுக்தாக காமராக பலான்விதாக அப்படின்னு சொல்லிட்டு 2 ஸ்லோகங்கள்ல காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடமைகளை, தவங்களை தற்பெருமுறையுடன் அகங்காரத்துடன் செய்பவர்கள் வந்து என்ன ஆகிறார்கள்? அவர்கள் வந்து உடலின் ஜட மூல கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் வந்து அசுரர்களாக அறியப்படுகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெளிவா பாக்குறோம் இந்த படத்துல எல்லாம். யாரெல்லாம் வந்து தன்னுடைய உடலையே வந்து ஒரு சித்திரவதைக்கு உட்படுத்தி கொண்டு பகவானை வந்து பிரார்த்தனை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படிங்கிற பேர்ல வந்து தன்னுடைய உடலையே வந்து அவர்கள் வந்து சித்திரவதைக்கு உள்ளாக்குகின்றனர். ஏன்னா வந்து நம்முடைய உடல் வந்து ஒரு கோயில் மாதிரி, ஏன்னா பகவான் குடியிருக்கிற கோயில், அதை வந்து நம்ம துன்புறுத்திக்க கூடாது அப்படிங்கறத தான் பகவான் சொல்றாரு திரும்ப. ஏன்னா பகவான் உள்ளுக்குள்ள உரைகிறார். அப்போ வந்து நம்மளோட உடலே வந்து ஒரு கோயில் ஆகிறது. அதை வந்து நம்ம நினைத்தபடிதான் வந்து துன்புறுத்தி கொள்ளக்கூடாது. அப்படி ஒருவேளை ஒருத்தன் வந்து தன்னுடைய உடலையே துன்புறுத்தி கொண்டு அந்த தவங்களையும் காரியங்களையும் செய்தானால் அவன் வந்து ஒரு ராட்சசன், அவன் வந்து அசுர சுபாவம் உடையவன். இப்போ வந்து இந்த படத்துல பாக்குறோம், ஹிரண்யகசிபு வந்து ஒரு எப்படி ஒரு கோரமான ஒரு தபத்தை மேற்கொண்டான். அந்த எலும்பு கூட அவனுடைய உடலே போயிட்டு ஒரே ஒரு இந்த கரையான் புற்றுகளாக அவனை சுற்றி எழும்பி கடைசியில வந்து ஒரு எலும்பு கூடு இருக்கிற நிலைமைக்கு போய்விட்டான். எதற்காகனா வந்து அவன் உலகையும் அவனே ஆள வேண்டும் அப்படிங்கிற ஒரு செல்ஃபிஷ், ஒரு சுயநலத்திற்காக, அப்படிங்கிற ஒரு கீழான ஒரு பலனிற்காக. அப்படிப்பட்டவர்கள் தான் வந்து இப்படிப்பட்ட ஒரு கோரமான காரியங்கள்லாம் ஈடுபடுவார்கள். உண்மையிலேயே பகவான் மேல அந்த பக்தி இருக்கிறவர்கள் வந்து தன்னுடைய உடலை வந்து இந்த மாதிரி வருத்தி கொள்ள மாட்டார்கள். இந்த ராவணன் கூட வந்து வேண்டாத தன்னுடைய கையை வெட்டி கொள்றது, தலையை வெட்டி கொள்றது, இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அகோரமான தவம் இல்லையா? இதெல்லாம் வந்து ஒரு அசுரத்தன்மை தான் குறிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. ஆஹா, இப்போ வந்து பகவான் உணவுகளை பற்றி இது வரைக்கும் சொன்னது வந்து அந்த சத்வம், ரஜஸ், தமஸ், அதற்கு தகுந்தாற் போல அவனுடைய வழிபாடு இருக்கும் சொன்னார், நம்பிக்கை இருக்கும். அதே மாதிரி இப்போ வந்து ஆகாரம், ஒருவரும் வந்து உட்கொள்ளக்கூடிய ஆகாரமும் வந்து அதிலும் வந்து சாத்வீகமான ஆகாரம், ராஜசமான ஆகாரம், தாமசமான ஆகாரம் இருக்கிறது. அதை பற்றி பகவான் சொல்றார். ஆஹாரஸ்வபி சர்வஸ்ய த்ரிவிதோ பவதி பிரியஹ யஜ்ஞஸ்தபஸ்ததா தானம் தேஷாம் பேதமிவம் ஸ்ருணு. ஒவ்வொருவர் விரும்பும் உணவிலும் கூட ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு ஏற்ப 3 வகைகள் உண்டு. இது வந்து யாகங்கள், தவங்கள் மற்றும் தானத்திற்கு பொருந்தும். அதுக்கும் பொருந்தும், உணவுக்கும் பொருந்தும், தானம், யஜ்ஞம், தவத்துக்கும் பொருந்தும். அவற்றிற்கு இடையிலான வேறுபாடுகளை தற்போது கேட்பாயாக. ஆயு சத்வ பலாரோக்கிய சுகப்ரீதி விவர்த்தனாக ரஸ்யாக ஸ்னிக்தாக ஸ்திரா ஹிருத்யா ஆஹார சாத்விக பிரியாக அப்படின்னு சொல்லிட்டு ஆயுளை நீடிக்க கூடியதும், வாழ்வை வந்து தூய்மைப்படுத்தக்கூடியதும், பலம் பொருந்தியதும், ஆரோக்கியம் கொடுப்பதும்,
சுகம் மற்றும் திருப்தியை கொடுப்பதுமான உணவுகள் வந்து சத்வகுணத்தில் இருப்பதாக அப்படி இருப்பவர்களுக்கு பிரியமானவை. இத்தகு உணவுகள் ரசம் உள்ளவையாகவும் கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாகவும் இதயத்திற்கு இதமளிப்பதாகவும் உள்ளன அப்படின்னு சொல்லிட்டு சத்வகுணம் இருப்பவர்கள் வந்து எப்படிப்பட்ட ஒரு சாத்வீகமான ஆகாரத்தை உட்கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இதுல சொல்றார். அதற்கு பின் வந்து கட்வம் லவணார்த் யுஷ்ண தீக்ஷ்ண ருக்ஷ விதாஹினஹ ஆஹார ராஜசஸ் ஏஷ்டா துக்கஷோ காம யப்ரதாக. மிகவும் கசப்பான அல்லது மிகவும் புளிப்பான, இல்லைன்னா நிறைய உப்பு நிறைந்த, ரொம்பவும் சூடான, ரொம்பவும் காரமான, இல்லைன்னா ரொம்பவே உலர்ந்து போன மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்களை வந்து ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விரும்பத்தக்கதாகும். இத்தகு உணவுகள் வந்து துன்பம், சோகம் மற்றும் நோயையே உண்டாக்குகின்றன அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். யாதயாமம் கதர்சம் பூதி பர்யூஷிதம் சயத்து உச்சிஷ்டம் அபி சாமேத்தியம் போஜனம் தாமச பிரியம். தாமச உணர்வில் இருப்பவர்கள் வந்து உண்பதற்கு 3 மணி நேரம் முன்பே சமைக்கப்பட்ட உணவு, அப்படிப்பட்டதே ஒரு தாமசம் அப்படின்னு சொல்றார் பகவான். உண்பதற்கு 3 மணி நேரத்துக்கு முன்பே சமைக்கப்பட்ட உணவு, சுவையற்ற உணவு, இல்லைன்னா வந்து ரொம்ப பழைய உணவு, ஊசி போன உணவு, எச்சில் பட்டது, மற்றவருடைய எச்சில் பட்ட உணவு வந்து அதுவும் வந்து உண்ணத்தகாததுதான். தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவுகள் இவை எல்லாம் வந்து தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன. ஆனா இந்த உச்சிஷ்டம் அப்படிங்கிறதுல வந்து ஒரே ஒரு விதிவிலக்கு இருக்கு. பாகவதர்களுடைய உச்சிஷ்டம் வந்து ரொம்ப உசத்தியாக கூறப்படுகிறது. ஒரு பரம பாகவதன் அவனுடைய உச்சிஷ்டம், அதுக்காக அவன் எச்சல் பண்ணதை சாப்பிடணுங்கிறது கிடையாது. அவன் சாப்பிட்ட அந்த இலையில் வந்து அவர்கள் தனியாக எடுத்து வைத்திருந்தால் உச்சிஷ்டம்ங்கிறது இப்ப அந்த காலத்துல கூட ஒரு வழக்கம் இருக்கிறது. என்னன்னா பெரிய மனிதர்கள் வந்து அவர்கள்லாம் வந்து சாப்பிடும்போது தன்னுடைய ஆகாரத்தில் வந்து ஒரு சிறிய அளவை வந்து அவர்கள் எச்சில் படாமல் தனியாக இலையிலேயே எடுத்து வைத்து விடுவார்கள். எதற்குன்னா வந்து ஒரு விலங்கிற்கோ எதற்கோ கொடுப்பதற்காக. அப்படிப்பட்ட எச்சில் படாத உணவு தான் சாப்பிடணும். ஆனா வந்து அவருடைய, அதாவது இன்னொரு பக்தர் உண்ட உணவை வந்து அதனுடைய மிச்சத்தை உண்டால் அது ரொம்ப வசதி. ஆனா மற்ற பேர்களுடைய உச்சிஷ்டம் வந்து ரொம்ப மட்டமானது. அது வந்து தாமச ஒரு உணவு அப்படிங்கிறத பகவான் இதுல சொல்றார். ஊசி போனது, பழையது, எச்சில் பட்ட உணவு, தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவுகள், இது எல்லாமே நம்ம என்னென்னு நம்மளுக்கே தெரியும். இந்த படம் எல்லாம் போட்டு இருக்கிறார்கள், நீங்களே பார்த்து கொள்ளலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து இப்போ வந்து யாகத்தை பத்தி சொல்ல போறாரு. இப்போ இது வரைக்கும் உணவு வந்து பார்த்துட்டோம். சத்வம் ரஜஸ் தமஸ்ல வந்து முக்குணங்களில் அமைந்த உணவுகள் பார்த்தாச்சு. இப்போ வந்து முக்குணங்களில் அமைந்த யாகங்களை பற்றி பகவான் கூறப்போகிறார். 11-12 அபலாங்காங்ஷிபிர் யக்ஞோ விதிதிஷ்டோ யுஜ்யதே மேவேதி மனஹ சமாதாய சாத்விகः. சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காமல் பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் அந்த யாகம் வந்து சத்வகுணத்தை சார்ந்ததாகும். ஒரு பலனை எதிர்பார்த்து ஒரு யாகம் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சா அது சாத்விக யாகம். அபிசந்தாய துபலம் தம்பார்தமபி சைவயத் இஜ்யதே பரதஷ்ரேஷ்டம் யஜ்ஞம் வித்தி ராஜசம். ஆனால் ஏதேனும் பௌதிக நன்மையை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகங்கள் வந்து பரதனின் தலைவனே இது வந்து ரஜோகுணத்தில் சார்ந்தது என்பதை நீ புரிந்து கொள்வாய். அதற்கு பின் வந்து விதிஹி நம சிருஷ்டான்னம் மந்திரஹீன மதக்ஷிணம் ஸ்ரத்தா விரஹிதம் யஜ்ஞம் தாமசம் பரிசக்ஷதே. சாஸ்திர விதிகளை மதிக்காமல், பிரசாத விநியோகமும் செய்யாமல், வேத மந்திரங்களை வந்து சரியாக உச்சாடனம் செய்யாமல், புரோகிதர்களுக்கு உண்டான தட்சணை கூட வந்து சரியாக கொடுக்காமல், இதெல்லாம் இல்லாமல் ஒரு அவநம்பிக்கையோடு, அதாவது நம்பிக்கையே இல்லாமல் செய்யப்படும் அந்த யாக யஜ்ஞங்கள் வந்து தமோ குணத்தை சார்ந்ததாகும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இதைத்தான் சொல்றாரு. இந்த மாதிரி வந்து ஒரு அல்பமான பலன்களுக்காக ஒரு சாஸ்திர விதிப்படி, சாஸ்திரத்துல வந்து தன்னுடைய உடலை எல்லாம் துன்புறுத்தி கொண்டு செய்ய வேண்டும் அப்படின்னு எந்த சாஸ்திரத்திலுமே சொல்லவே இல்லை. தன்னுடைய உடலை வந்து எந்த விதத்துல துன்புறுத்தி கொண்டாலும் அது வந்து தவறான ஒரு வழிபாடுதான். அது வந்து சொல்லப்படவில்லை, சாஸ்திரத்துல சொல்லப்படவில்லை. அப்படிப்பட்டவை வந்து தாமச யஜ்ஞங்கள் அப்படிங்கிறது பகவான் சொல்றாரு இதுல. அதற்கு பின் வந்து இப்பொழுது வந்து
தவங்கள் இப்போ வந்து யாகங்கள் பார்த்தாச்சு. இப்போ 3 முக்குணங்களில் அமைந்த இந்த தவங்களை பற்றி பகவான் கூறப்போகிறார். வேதத் விஜ விஜகு வேதத் விஜகுரு ராஜ்ய ராஜ்ய பூஜனம் சௌச்சமார்ஜவம் பிரம்மச்சரிய அஹிம்சாச்ச ஷரீரம் தவ உச்சியதே. பிராமணர்கள், ஆன்மீக குருக்கள், பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அகிம்சை முதலியவை வந்து இப்படி எல்லாம் செய்யறது வந்து உடலின் வந்து இது வந்து தவங்களை பற்றி சொல்கிறார். இதுல வந்து 3 குணங்களில் அடிப்படையான தவங்கள் வந்து அது பார்க்க போறோம். இப்ப வந்து 3 வகையான தவங்கள் முதல்ல சொல்றார். இப்படிப்பட்ட தவங்கள் வந்து உடலின் தவங்கள் ஆகும் அப்படின்னு சொல்றார். இதெல்லாம் வந்து உடலின் தவங்கள் ஆகும்னா ஒரு பிராமணர்களை வழிபடுவது, இல்லைன்னா வந்து ஒரு ஆன்மீக ஒரு ஆச்சாரியர்களை வணங்குவது, பெரியோர்களை தாய் தந்தர்களை வழிபடுவது, அப்புறம் வந்து தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அகிம்சை இதெல்லாம் வந்து இப்படிலாம் செய்யறது வந்து உடல் சம்பந்தமான தவங்களாகும், உடலினாலே செய்யப்படும் தவங்களாகும். அனுத்வேகரம் வாக்கியம் சத்தியம் பிரியஹிதம் சயத்து ஸ்வாத்யாயாப்ய சனம் சைவ வாங்மயம் தப உச்சியதே. உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு. இப்படிப்பட்ட பேச்சு வந்து ஒரு உண்மையாகவும் இருக்கணும், இனிமையாகவும் இருக்கணும், நன்மை வந்து கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கணும். பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு. வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வந்து வாக்கினால் நம்முடைய வாயினால் வந்து செய்யக்கூடிய, அந்த நாவினால் செய்யக்கூடிய தவங்களாகும். அப்புறம் வந்து மனப்பிரசாதக சௌம்யத்வம் மௌனமாத்ம வினிகிரஹ பாவசம் சத்ரியே தத்வோ மானச முச்சதே. திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை வந்து மனதினாலேயே செய்யப்படும் தவங்களாகும். மனதினாலே ஆகியவை வந்து உடலால் செய்யக்கூடிய தவங்கள், வாக்கினால் செய்யக்கூடிய தவங்கள், அப்புறம் வந்து மனதினாலேயே செய்யக்கூடிய தவங்கள். ஒரு மௌனமாவே இருப்பது, திருப்தியா இருக்கிறது, எது கிடைச்சாலும் திருப்தி, எளிமையா இருக்கிறது, அப்புறம் வந்து தனது இருப்பின் தூய்மைனா நம்ம உள்ளுக்குள்ள அகத்தூய்மை அதை சொல்றார். அப்புறம் வந்து சுய கட்டுப்பாடோடு இருக்கிறது. இதெல்லாம் வந்து மனதினால் செய்யக்கூடிய தவங்களாகும் அப்படின்னு சொல்றார். இப்போ வந்து ஸ்ரத்தையா பரயா தப்தம் தபஸ் தத்ரிவிதம் நரைஹி அபலாங்ஷிபிர் யுக்தைஹி சாத்விகம் பரிசக்ஷதே. இப்போ மேல சொல்லப்பட்ட 3 விதமான தவங்களுமே வந்து சாத்வீகமான தவங்கள் தான் அப்படின்னு சொல்றார். இந்த 3 வகையான தவங்களுமே ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது, வெறும்னா செய்யக்கூடாது, பகவானை வந்து திருப்தி செய்வதற்காக இந்த 3 தவங்களையும் செய்ய வேண்டும். உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது அது வந்து சத்வகுணத்தில் அமைந்த தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இப்ப இதெல்லாம் பாக்குறோம். நம்ம நிறைய யாத்திரைகள்லாம் இப்போ கூட நம்ம வந்து இஸ்கான் மங்களூர்ல வந்து நிறைய இந்த மாயாப்பூர் யாத்திரையெல்லாம் போய்விட்டு இருந்தார்கள். எதுவும் ஒரு பலன் எதிர்பார்த்து போகல, பகவானுக்கு வந்து ஒரு கைங்கரியமாக தான் சென்று விட்டு வந்தார்கள். ஆகையினால் இது எல்லாமே வந்து சாத்வீகமாக செய்யக்கூடிய இந்த தபங்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. அப்புறம் வந்து சத்காரமான பூஜார்த்தம் தபோ தம்பேன சைவயத்து கிரியத்தே ததிஹ புரோக்தம் ராஜசம் சலமத்ருவம். மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் வந்து ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை வந்து சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். இது வந்து ரொம்ப டெம்பரரி பெனிஃபிட் தான் கொடுக்கும். ஒரு மான மரியாதை எதிர்பார்த்து செஞ்சோம்னா அப்பேற்பட்ட வழிபாடுகள் வந்து ஒரு டெம்பரரி பெனிஃபிட் தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு. அது வந்து சஞ்சலம் தான் கொடுக்கும், நம்மளுக்கு வந்து துக்கத்தை தான் கொடுக்க போகிறது இப்பேற்பட்ட தவங்கள். அப்புறம் மூடகிராஹிணாத்மனோ யத் பீடயா கிரியதே தபஹ பரஸ்யோத் சாதனார்த்தம் வா தத்தாமச முதாகிருதம். பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வர்த்தி கொண்டு முட்டாள்தனமாக முறையில் செய்யப்படும் தவங்கள் வந்து தமோ குணத்தில் இருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். மற்றவர்களை வந்து அழிக்கணும். இப்ப வந்து இந்த ஹிரண்யகசிபு வந்து அந்த தேவர்களை அழிக்க வேண்டும்,
விஷ்ணுவையே அழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு பண்ணினான். ஒரு முட்டாள்தனமா ஒரு காரியத்தை பண்ணினான். இவையெல்லாம் வந்து ஒரு தாமச குணத்தில் செய்யக்கூடிய ஒரு தவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். இப்படிப்பட்ட தவங்கள் தேவையே இல்லை. இது செஞ்சும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. இந்த ராஜசமும் தாமசமும் இப்படிப்பட்ட ஒரு தவங்களை வந்து செய்வதனால ஒரு பயனும் கிடையாது. அதுக்கு செய்யாமலே இருந்து விடலாம். அதற்கு பதில் அதுக்கப்புறம் வந்து இந்த 3 வகையான தானங்கள் கூறுகிறார். இப்போ தாதவ்யமிதி யத்தானம் தீயதே அனுபகாரினே தேசகாலேச்ச பாத்ரேச்ச தத் தானம் சாத்விகம் ஸ்மிருதம். பலனை எதிர்பார்க்காமல் கடமையை வந்து நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு சரியான ஒரு பாத்திரம் அறிந்து பிச்சையிடு அப்படின்னு சொல்ற மாதிரி தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் வந்து சத்வகுணத்தில் அமைந்தது. யத்து பிரத்யுபகாரார்த்தம் பலமுத்திஷ்ய வாபுனஹ தீயதே ச பரிக்ளஷ்டம் தத் தானம் ராஜசம் ஸ்மிருதம். பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து வேற யாரோ வந்து ஏதோ ஒரு பிரதிபலன் அதை வந்து செய்ய போகிறார்கள் அப்படிங்கிற பிரதிபலனை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை வந்து விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் வந்து தானம். ஏதோ கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உண்மையிலேயே அந்த எண்ணம் கிடையாது, கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மனமே இல்லாமல் கொடுக்கிறது. இதெல்லாம் வந்து ராஜச குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதேஷ காலே யத்தானம் பாத்ரேப்யஷ்ச தீயதே அசத்கிருதம வஜ்ஞாதம் தத்தாமச முதாகிருதம். தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபருக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி ஒரு மரியாதை இல்லாம ஒரு அலட்சியமா வந்து ஒரு அவமரியாதையோட கொடுக்கக்கூடிய அந்த தானங்கள் வந்து தமோ குணத்தை சார்ந்ததாக கூறப்படுகின்றது அப்படின்னு சொல்லிட்டு இது நம்ம பாக்குறோம். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் எல்லாமும் இங்க படத்துல போட்டுக்கிறார்கள். நீங்க அதை பார்த்து புரிஞ்சுக்கலாம் என்னன்னு சொல்லிட்டு. அதற்கு பின் வந்து இப்போ வந்து கடைசி 5 ஸ்லோகங்கள் பார்க்க போறோம். இப்போ ஹரி ஓம் தத் சத் அப்படிங்கறத பத்தி பகவான் இப்ப சொல்ல போறார். ஓம் தத் சத் இது நிர்தேஷோ பிரம்மணஸ்திரிவித ஸ்மிருதா பிராமணாஸ்தேன வேதாஷ்ச யஜ்ஞாஸ்ச விஹிதா புரா. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் வந்து பரமபூரண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தி வருகின்றனர். இதை வந்து எல்லா விதமான அந்த யாகங்களில், அதாவது ஒரு சாத்வீகமான யாகங்கள் செய்யும் போது இந்த மந்திரத்தை வந்து சொல்லிவிட்டு தான் ஆரம்பிக்கிறார்கள். இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போது யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்படுகின்றன. இது வந்து எல்லாமே எதற்காகனா பகவானை திருப்தி செய்வதற்காக. ஏன்னா வந்து நம்ம பார்த்தோம், பகவான் தான் அந்த பிரணவமாகவும் பகவான் தான் இருக்கிறார். ஆகையினால் அவரை திருப்திப்படுத்துவதற்காக சொல்லக்கூடிய இந்த மந்திரங்கள். தஸ்மாத் இத்யுதாஹ்ருத்ய யஜ்ஞதானப கிரியாஹ பிரவர்த்தந்தே விதானோக்தாஹ சததம் பிரம்மவாதினாம். எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் வந்து அவற்றை வந்து இந்த ஓம்காரத்துடன் சேர்த்து தொடங்குகின்றனர். இது வந்து ரொம்ப ரகசியமான ஒரு மந்திரம் அப்படின்னு சொல்வார்கள். இந்த ஓம்காரம்ங்கிறது எல்லோருக்குமே சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் கிடையாது. ஏன்னா பகவானுடைய ஸ்வரூபம் அது வந்து எல்லா இடத்துலயும் வந்து நம்ம வந்து சொல்லிக்கொண்டு தெரியக்கூடாது. எல்லா மந்திரங்களுமே வந்து நம்முடைய காதுக்கு ஒலிக்கக்கூடிய அந்த ஒலியில் தான் நம்ம சொல்ல வேண்டும். எதுவுமே வந்து சத்தம் போட்டு சொல்லக்கூடாது. இந்த மந்திரங்கள் எல்லாம் பப்ளிக்கா வந்து நம்ம வந்து சத்தம் போட்டு சொல்லக்கூடிய அந்த தன்மையோட செய்யக்கூடிய ஒரு மந்திர ஜபங்கள் கிடையாது. எல்லா மந்திர ஜபங்களுமே வந்து அவரவர் காதுகளுக்கு மட்டும்தான் கேட்க வேண்டும். நம்ம சொல்றது அடுத்தவர் காதுக்கு கேட்கக்கூடாது. ஆகையினால் இவை அனைத்துமே வந்து பரமனை அடைவதற்காக, பகவானுடைய அந்த இருப்பிடத்தை அடைவதற்காக சாஸ்திரத்துல எப்படி சொல்லியிருக்கோ அந்த விதிப்படியே அந்த யாகங்கள், அந்த தானங்கள், அந்த தவங்கள்லாம் செஞ்சோம்னா அப்போ வந்து இந்த ஓம்காரத்தை வந்து சேர்த்து சொன்னோமானா அப்போ வந்து அதனுடைய பலனை அது கொடுக்கும். ஏன்னா வந்து பகவானை நோக்கி செய்யும் போதுதான் அது வந்து உண்மையான பலனை கொடுக்கிறது. மற்ற சமயத்தில் வந்து நம்ம சொல்லி கொண்டு தெரிந்தோமானால் அது உண்மையான பலனை கொடுக்க போவதில்லை. பகவானை நோக்கி நம்ம உண்மையிலேயே வந்து ஒரு ஆத்ம விசுவாசத்தோடு பகவானுக்காக நான் செய்ய போகிறேன் இந்த காரியத்தை, இது வந்து எனக்கு வந்து ஒரு லாபம் கிடைக்க போகிறது அப்படிங்கிறதுக்காக நான் செய்ய போறது இல்லை, பகவானுக்கு ஒரு தொண்டாக நான் செய்யறேன் அப்படின்னு நினைச்சு செஞ்சா அப்போ வந்து அதனுடைய பலனை கொடுக்கும்.
ததித்யனபி சந்தாய பலம் யஜ்ஞ தபக்ரியாக தான கிரியாச்ச விவிதாக கிரியந்தே மோக்ஷகாங்ஷிபிகி. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானத்தினை தத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அத்தகு உன்னத செயல்களின் நோக்கம் பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல அந்த தத் அப்படிங்கிற சப்தத்துக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு பகவான். அதற்கு பின் இப்போ சத் சப்தத்துக்கு சொல்ல போறார். முதல்ல அந்த ஓம்க்கு சொன்னார், அப்புறம் தத்துக்கு சொன்னார். இப்போ சத்துக்கு சொல்றார். சத் பாவே சாது பாவேச்ச சதித்யேதத் பிரயுஜ்யதே பிரசஸ்தே கர்மணி ததா ஷச்சப்த பார்த்த யுஜ்யதே யஜ்ஞே தபசி தானேச்ச ஸ்திதி சோச்யதே கர்ம சைவ ததத்தீயம் சதித்யேவாபி தீயதே. பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பரிபூர்ணமான உண்மையை அதை அறிவதுதான். பகவானை அறிவதற்கு தான் இந்த யாகங்கள்லாம், உண்மையான பக்தி பூர்வமான யாகங்கள்லாம் செய்யறது. இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகின்றது. பிருத்தாவின் மைந்தனே, அத்தகு யாகத்தை செய்பவனும் சத் எனப்படுகிறான். அப்படிப்பட்ட யாகத்தை செய்பவன் ஒரு சத்து. ஏன்னா நம்ம சொல்றோம் சத்காரியம் செய் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா பகவானை குறித்த அந்த நல்ல காரியத்தை செய். அப்படிப்பட்டவனும் சத் புருஷன் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அப்படின்னா என்னன்னா, அவன் உண்மையிலேயே பகவானை நோக்கி அவன் காரியங்களை செய்கிறான். அவன் அந்த பக்தி பூர்வமாக செய்யக்கூடியதால் அவனே சத் என்று அழைக்கப்படுகிறான். மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதற்காகவே செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்றே அழைக்கப்படுகின்றன. எதெல்லாம் ஒரு பகவானை திருப்திப்படுத்துவதற்காக என்ன செஞ்சாலுமே அது சத் விஷயம் அப்படின்னு சொல்றோம். அது எல்லாத்தையுமே அதுதான் பகவான் இங்க சொல்றார். அஸ்ரத்தையா சுதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் சயத் அசதித்யுச்யதே பார்த்த நச தத்ப்ரேத்ய நோஹிஹ. பிருத்தாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கை இன்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை. ஒரு நம்பிக்கையே இல்லாம பகவான் அவர் மேல ஒரு நம்பிக்கையே இல்லாம அந்த செய்யக்கூடிய அந்த யாகங்கள், தவங்கள், தானங்கள் அது நிலையற்றவை. அதுக்கு ஒரு பிரயோஜனமே கிடையாது. அதுதான் நம்ம பார்த்தோம். அப்படிப்பட்ட யாகங்களையும் தவங்களையும் தானங்களையும் செய்வதை விட செய்யாமல் இருப்பதே மேலானது. அசத் என்று அழைக்கப்படுபவை எப்படி முன்னாடி சத் அப்படின்னு சொன்னோமோ, இது அதற்கு எதிர்மறை. ஆகையினால் அசத் என்று அழைக்கப்படுபவை. இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. இதற்கு ஒரு பிரயோஜனமே கிடையாது. ஏதோ ஒரு பேருக்காக செய்யப்படும் ஒரு காரியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இதுல ஸ்பஷ்டமாக கூறிவிட்டார். இப்போ இதோட இந்த அத்தியாயம் முடிவடைகிறது. இதை தவிர ஒரு ஸ்லைடு ஒன்று, எக்ஸ்ட்ரா ஸ்லைடு ஒன்று இருக்கு. ஐ வில் ஷேர் தட் ஆல்சோ. இப்போ இந்த ஓம் தத் சத் இது பார்த்தோம் இல்லையா? இது ஓம் இதி ஏதத் பிரம்மணோ நிதிஸ்தம் நமஹ அப்படின்னு சொல்லிட்டு இது முதல் இலக்கை குறிக்கிறது. இந்த மந்திரம் இதுல ஓம் என்றால் அது விஷ்ணு, அதாவது விஷ்ணுவை குறிக்கிறது. வேத இலக்கணத்தில் தொடக்கத்தில் உச்ச குறிக்கோளை, அதாவது அதுதான் ஹையஸ்ட் கோல், அந்த உச்ச குறிக்கோளை குறிக்க இது வைக்கப்பட்டுள்ளது. அப்புறம் தத்வமசி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாந்தோக்கிய உபனிஷத்துல நம்ம அது கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஸ்கிரீன் ஷேர் பண்ணல நான் உங்களுக்கு. ஓகே, ஸ்கிரீன் ஷேர் ஆகுதா? தத்வமசி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாந்தோக்கிய உபனிஷத்துல நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் அந்த வாக்கியம். அது தத் மோட்சத்தின் பொருட்டு பந்தப்படாத கர்மாவை விவரிக்கிறது. இந்த செயல்களின் பலன் நோக்கின்றி செய்யப்படுகின்றன. தத்வம் அசி அப்படின்னா என்னன்னா, தத் அப்படிங்கறது தத்துங்கிறது அந்த ஜீவாத்மா, அதாவது பரமாத்மாவை குறிக்கிறது. தத்துங்கிறது துவம் அப்படின்னா அந்த ஜீவாத்மாவை குறிக்கிறது. ஜீவாத்மா நம்ம தான். அசினா அவனை, பகவானை அறிந்தவனாக இந்த ஜீவாத்மா ஆகிறான் அப்படிங்கிற அர்த்தத்துல வருது. இது தத்வமசினா இந்த ஜீவாத்மா ஆக இருக்கக்கூடியவன் அந்த பரமாத்மாவை அவருடைய உண்மையான நிலையை அறிந்தவனாக ஆகிறான் அப்படிங்கிறது தான் தத்வமசிங்கிறதோட பொருள். இது ஒரு மோட்சத்தின் பொருட்டு. தத்துங்கிறது பார்த்தோம், அதுதான் உயர்ந்த ஒரு தத்துவம். பகவான் தான் உயர்ந்த தத்துவம். அதனால் மோட்சத்தின் பொருட்டு ஒரு
பலநோக்கு செயல் இல்லாமல் அந்த செய்யப்படுகிற கர்மா அதை விவரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தத் சப்தத்துக்கு சொல்றாரு. அப்புறம் சத் சப்தத்துக்கு சத் ஏவ சௌமிய அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் சாந்தோக்கிய உபநிஷத்துல தான் வருது. சத் என்றால் நித்தியமானது. இறைவனின் கைங்கரியத்துக்காக செய்யப்படும் அந்த செயல்கள் அது சத்காரியங்கள் அப்படின்னு கூறப்படுகின்றன. உண்மையில் ஆன்மீக இயல்பை, உண்மையான ஆன்மீக இயல்பை வெளிப்படுத்துகிறது இந்த காரியங்கள். இத்தகைய செயல்பாட்டில் செயல்களை செய்பவரும் செயல்பாடுகளும் மேலும் செயல்பாடுகளின் விளைவுகளும் நித்தியமானவை ஆகையினால் இவை மூன்றுமே சத்து என்று கூறப்படுகின்றன. இந்த மூன்றுமே சத்துன்னு தான் சொல்றோம். பகவானை நோக்கி செய்யப்படும் அந்த செயல்பாடுகள் இது ஆன்மீக இயல்பை வெளிப்படுத்தும் அந்த செயல்கள் இது எல்லாமே சத்காரியங்கள், சத் விஷயம். அவரே சத்புருஷன் அப்படின்னு சொல்றோம். உண்மையில் ஆ உ ம அப்படிங்கிற 3 எழுத்துக்களை கொண்ட அந்த ஆன்மீக அதிர்வலை கொண்ட அந்த பிரணவத்தை உச்சரிப்பவர் அந்த ஓம்காரத்துக்கும் விஷ்ணுவுக்கும் வேறுபாடு இல்லை என்பதை விரைவில் உணர்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சைத்தன்ய சைத்தாமிரதத்துல ஆதி லீலையில சைத்தன்ய மகாபிரபு சொல்லியிருக்கார். அப்புறம் அகாரேஷ்ட கிருஷ்ணஹ சர்வலோகைக்க நாயகஹ உகாரேணோச்யதே ராதா மகாரோ ஜீவ வாச்சகஹ அப்படின்னு சொல்லிட்டு அகாரம் அப்படிங்கிறது எப்பொழுதுமே பகவானை தான் குறிக்கும். முதல்ல இந்த அ உ மேல அகாரம் என்னைக்குமே பகவானை தான் குறிக்கும். அவர் தான் முதல். அவரிடமிருந்து தான் அனைத்துமே உண்டானது. இப்போ அகாரத்துல இருந்து தான் அனைத்து எழுத்துக்களும் உண்டானது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அது எப்படி அது எழுத்துக்கள் அனைத்தும் அகாரத்துல இருந்து உண்டானதோ அதே மாதிரிதான் நம்ம எல்லா ஜீவாத்மாக்களுமே அந்த அகார வாச்சியமான அந்த பகவானிடம், அந்த கிருஷ்ணரிடம், அந்த நாராயணனிடம் இருந்தான் உருவானோம் நம்ம எல்லாம். ஆகையினால் அதுதான் முதல்ல வர்றது, அதுதான் அகாரம். அனைத்து உயிரினங்கள் மற்றும் கிரகங்களின் தலைவரும் ஜட மற்றும் ஆன்மீக இயற்கையின் தலைவருமான சர்வலோகைக நாயகனான அந்த கிருஷ்ணரை அது குறிக்கிறது அகாரம். அதே மாதிரி உகாரம் எப்பொழுதுமே உகாரம், இப்போ அ உ ம 2 இருக்கு இல்லையா, அகாரம் பகவானை குறிக்கிறது. கடைசியில இருக்கிற மகாரம் யாரை குறிக்கிறதுனா நம்ம ஜீவாத்மாக்களை தான் குறிக்கிறது. இவ ரெண்டுத்தையுமே நம்ம யாருக்கு சேர்த்து வைக்கிறார்கள் அப்படின்னா அது ராதாராணி. அவதான் நடுப்புல இருக்கா. அவதான் ஆமா, ராதாராணின்னு சொன்னாலும் சரி, இல்ல மகாலட்சுமின்னு சொன்னாலும் சரி, எல்லாம் ஒண்ணுதான். இவள் தான் இருவருக்கும் நடுவில் ஒரு பாலமாக இருந்து இந்த அகாரத்தையும் உகாரத்தையும் சேர்க்கிறாள். ஆகையினால் அது ராதாராணியை குறிக்கிறது. கிருஷ்ணரின் பேரின்ப ஆற்றல். அவள் தான் ஸ்பிரிச்சுவல் ப்ளஷர் பொட்டன்சி அப்படின்னு சொல்லுவார்கள், பேரின்ப ஆற்றல் அப்படின்னு சொல்லுவார்கள். அப்புறம் மகாரம் இந்த உயிர்களை, அதாவது ஜீவாத்மாவை குறிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சைத்தன்ய சரிதாமிரதத்துல ஆதி லீலையில அவர் குறிப்பிட்டிருக்கார். இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு பார்த்ததெல்லாம் என்னென்ன அப்படின்னு ஒரு சம்மரி பார்த்துடலாம். முதல்ல அங்கீகரிக்கப்படாத அந்த ஒரு வழிபாடுகள், தன் மனம் போன போக்கில் செய்யக்கூடிய அந்த வழிபாடுகள் அதை பற்றி என்ன அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கேட்டான். அதற்கு பின் பகவான் அந்த முக்குணங்களில் அமைந்தவர்களுடைய அந்த நம்பிக்கைகள், அந்த வழிபாடுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விவரிச்சார். அப்புறம் முக்குணங்களில் அமைந்த அந்த உணவுப் பொருட்கள் அதையும் நம்ம பார்த்தோம். அதற்கு பின் முக்குணங்களில் அமைந்த யாகங்கள் அதையும் பார்த்தோம். நம்ம 3 வகையான தவங்கள், அப்புறம் அந்த 3 வகையான தவங்கள் சத்வகுணத்திலும் இருக்கலாம், ரஜோகுணத்திலும் இருக்கலாம், தமோ குணத்திலும் இருக்கலாம். அதையும் நம்ம பார்த்தோம். அதற்கு பின் முக்குணங்களில் அமைந்த தானங்கள், தான தர்மங்கள் அதுவும் பார்த்தோம். இப்ப நம்மளே இதுல புரிஞ்சுக்கலாம். இப்ப சேரிட்டி எல்லாம் நம்ம பண்றாங்கன்னா ஒரு பொருள் ஆசையோட நம்ம செஞ்சோம்னா அது தாழ்ந்த பலன் தான். அது ரஜோகுணத்தை தான் சார்ந்தது. இல்ல பகவானுக்காக நான் தானத்தை செய்யறேன் அப்படின்னா அது உயர்ந்த சத்வகுணத்தை சேர்ந்தது. அதற்கு பின் ஓம் தத் சத் அப்படிங்கிற அந்த 3 கூட்டு சொற்களை சேர்த்து அந்த யாகம், தவம் மற்றும் தானத்தை ஆகியவை பகவானை குறித்தே செய்யப்படும் போது அது நற்பலன்களை கொடுக்கிறது அப்படிங்கறத இந்த அத்தியாயத்துல பார்த்து இதோட முடிக்கிறோம். இப்போ நீங்க ஹேமலதா மாதாஜி, யூ கேன் டேக் ஓவர் ஃபார் ஸ்டோரி. தேங்க்யூ பிரபுஜி. எல்லா டிவோட்டிஸ்க்கும் என்னுடைய நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம ஜாம்பவான் கதையை பத்தி பார்க்க போறோம். ஜாம்பவதி சத்யபாமா எப்படி கிருஷ்ணர் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறார் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வாமன அவதாரத்துல ஜாம்பவான் அப்போ அவர் யங் ஏஜ். அப்போ அவர் மகாவிஷ்ணுவை 7 வாட்டி வலம் வர வாமனரை 7 வாட்டி வலம் வந்ததுனால அவருக்கு நல்ல பலம் கிடைச்சிடுறது, ஸ்ட்ரென்த், பலம் கிடைச்சிடுறது. அப்படி இருக்கும்போது ராமாவதாரத்துல ராவணனை அவர் அப்போ அவருக்கு வயசாயிடுத்து. ஆனாலும் ராவணனை ஒரு அடியிலேயே கீழே வீழ்த்தி விடுறார்.
அப்போ கிருஷ்ணர் ராமர் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, எனக்கு ஈக்குவலா என்னை எதிர்க்கிறதுக்கு யாருமே இல்ல அப்படின்னுட்டு, அது எனக்கு ரொம்ப இதுவா இருக்கு. யாரையானும் நான் அப்படி எதிர்த்து, நான் என்னையோட ஈக்குவலா யாரையானும் எதிர்த்து சண்டை போடணும் அப்படிங்கிற அவருக்கு ஒரு சின்ன ஆசை. அத வந்து ராமர் கிட்டக்க சொல்றார். அப்போ ராமர் சொல்றார், அடுத்த பிறவி என்னுடைய இதிலும்போது அவதாரத்தும்போது நான் உன்னை வந்து பார்ப்பேன். அப்போ நீ என்னோட சண்டை போடுவ. நான் என் கூட சண்டை போடுற வரைக்கும் உனக்கு நான் யாருன்னு தெரியாது. ஆனா நீ கீழ விழுந்த அப்புறமா நான் யாருன்னு உனக்கு தெரியும். அப்படிங்கிறத அப்போ அந்த ஒரு இன்சிடென்ட்ல சொல்லியிருக்க. அது கழிஞ்சு சத்யஜித் அப்படிங்கிற ஒரு மகாராஜா. அவர் வந்து சூரிய பகவானுடைய பெரிய ஒரு பக்தர். அவருக்கு சூரிய பகவான் வந்து சாமந்திக மணி அப்படிங்கிறத ஒரு மணி ரத்னம் அது. அதை வந்து அவர் வந்து அந்த சத்யஜித்துக்கு கொடுக்குறார். அதை வந்து சத்யஜித் அந்த மணியோடைய மகிமை என்னன்னாக்கா, அது இருக்கிற இடத்துல சுபிக்ஷம் ரொம்ப இருக்கும். பஞ்சம், வறட்சி, பேரழிவு, பூகம்பம் இந்த மாதிரி எதுவுமே வராது. அப்படிப்பட்ட ஒரு மகத்தமான ஒரு மணி அது, ரத்னம் அது. அதை வந்து ஒரு வாட்டி கிருஷ்ணர் சொல்றார், நீ அதை வந்து நம்ம உக்ரசேனன் ராஜா கிட்டக்க அதை கொடு, நம்ம ஃபுல் யாதவ குலமும் அதனால செழிப்படையும் அப்படிங்கிறத கிருஷ்ணர் சொல்றார். ஆனா சத்யஜித் அதை கொடுக்க மறுக்கிறான். அப்போ ஒரு வாட்டி அவருடைய தம்பி பிரஜேனன் கிட்டக்க அதை கொடுக்குற. அவன் அது போட்டுண்டு வேட்டைக்கு போறான். வேட்டைக்கு போகும்போது அங்க ஒரு புலி, ஒரு சிங்கம் வந்து அவரை வந்து அடிச்சு கொன்னுடுறது. கொன்ன உடனே அந்த பக்கமா ஜாம்பவான் வரார். ஜாம்பவான் அதை பார்த்துட்டு அந்த சிங்கத்தை கொன்னுடுற. கொன்னுட்டு அந்த மணியை பார்த்துட்டு அதை எடுத்துட்டு போயிடுற. அதை எடுத்துட்டு தன்னுடைய பெண்ணான ஜாம்பவதி கழுத்துல அதை மணியை போடுற. இங்க என்ன ஆறுது, சத்யஜித் வந்து கிருஷ்ணர் மேல பழிய போட்டுற. அந்த மணிக்கு வேண்டிதான் என்னுடைய தம்பிய வந்து அவன் கொன்னுட்டான் அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணர் மேல ஒரு அவதூறு பழிய போடுற. அப்போ அதை கிருஷ்ணரால அதை தாங்கிக்க முடியல. தான் தப்பு செய்யலைங்கிறத ப்ரூவ் பண்றதுக்கு வேண்டி அவர் வந்து அந்த பிரசேனன் போன காட்டுக்கு அவர் போய் அங்க தேடி பார்க்கும்போது அங்க பிரசேனனும் அந்த சிங்கம் அவர் பிரஜேனன் போன அந்த குதிரை எல்லாம் செத்து கிடக்கிறத பார்க்கிறார். அப்போ அங்க அவருடைய கழுத்துல அந்த மணி இல்லை. அப்போ அது எங்க போச்சுன்னு தேடிட்டு போகும்போது ஒரு குகையிலேருந்து பயங்கரமான பிரகாசம் வருது. அதை பார்த்துட்டு அது உள்ள போன உடனே ஜாம்பவதி கழுத்துல அது இருக்கிறத பார்த்துட்டு பின்னாடி போறார். அப்போ ஜாம்பவான் அதை வந்து பார்த்துட்டு, நீ என் பொன் பின்னாடி வரையே சொல்லிட்டு அவர் வந்து கிருஷ்ணரோட சண்டை போடுறார். இந்த சண்டை வந்து 12 நாள் நடக்கிறது. 12 நாள் ஆயும். அப்போ அவர் சண்டை போட்டு அவர் வீழ்த்தி விடுறார். கிருஷ்ணர் வீழ்த்தி விடுறார். வீழ்த்தின அப்புறமா தான் தன்னுடைய சுவாமியான ராமர் தான் வந்திருக்காருன்றது அவருக்கு புரிஞ்சு விடுது ஜாம்பவானுக்கு. அப்போ உடனடியா அந்த மணியையும் தன்னுடைய பெண்ணான ஜாம்பவதியையும் கல்யாணம் பண்ணி கொடுத்து அனுப்புறார். அதை எடுத்துட்டு சத்யஜித்து கிட்டக்க போறார். போனோடனே அவர் சத்யஜித்துக்கு பயங்கர ஒரு மாதிரி வேஷமா ஆயிடுறது. அதனால தான் தப்பா அவர் மேல அவதூறு சொல்லிட்டோமேன்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப பாராட்டுற மாதிரி தன்னுடைய பெண்ணை வந்து சத்யபாமாவை கல்யாணம் பண்ணி கொடுக்கிறார். இதாக்கும் இந்த சத்யபாமாவையும் ஜாம்பவதியும் எப்படி கிருஷ்ணர் கல்யாணம் பண்ணிட்டாருன்றத இந்த கதை. தேங்க்யூ. Thank you so much, Mataji. Thank you, Prabhuji. Hare Krishna, Lalita Mataji. Hare Krishna. Hare Krishna, Mataji. Ninga start. You can start sharing, Mataji. Okay, Hare Krishna. Screen தெரியுதா? Yes, Mataji. தெரியுது. Okay. Hare Krishna devotees. நான் வந்து kids sectionோட one of the teachers. இங்க உங்களுக்கு தெரியுமா என்ன தெரியாது, எங்களுக்கு வந்து நம்ம இஸ்கான் மங்களூர்ல குழந்தைகளுக்கு நாங்க சொல்லி கொடுக்குறோம். பெரியவாளுக்கு மாத்திரம் இல்லாம குழந்தைகளுக்கு சின்னவாளுக்கு சொல்லி கொடுக்குறோம். மெனி லாங்குவேஜஸ் அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் குழந்தைகளுக்கு பிரத்யேகமா சொல்லி கொடுக்கேன். நான் அதுக்கு சொல்ல வரேன்னாக்கா,
எதுவுமே நம்ம வந்து சின்ன குழந்தை படிச்சா அது நல்லா நினைவு இருக்கும் நமக்கு இல்லையா? எதுவுமே இந்த அடிஸ்தானம் கூட சொல்லுவா இல்லையா, பேசிக் இந்த ஃபவுண்டேஷன் வி லவ் டு கிவ் ஒன்லி குழந்தை பருவத்தை கொடுத்தாதான் அது நல்லா ஸ்திரமா இருக்கும். ஸோ இட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் குழந்தைகள் எல்லாம் படிக்கணும்னு. நான் அது உங்ககிட்ட சொல்ல வந்திருக்கேன். உங்க வீட்டுல யாராவது குழந்தைகள் இருந்ததுனாக்கா அனுப்புங்க. இதெல்லாம் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான், ஒன்றும் கிடையாது. ஆனா இந்த மாதிரி ஸ்லைட் எல்லாம் இருக்காது. அவளுக்கு ரொம்ப சிம்பிள் ஸ்லைடா இருக்கும். பிகாஸ் ஐ எம் டீச்சிங், நான் ஒன் ஆஃப் த டீச்சர்ஸ் தான். நிறைய டீச்சர்ஸ் இருக்காங்க அந்த மாதிரி. ரொம்ப சிம்பிளா அவளுக்கு புரியறா போல எல்லாம் இருக்கும். டிராயிங் இருக்கும், கிராஃப்ட் இருக்கும், அது ஒரு குட்டி குட்டி கதையெல்லாம் சொல்லி போய் உங்க மாதாஜி சொன்னா போல சின்ன சின்ன குட்டி கதையெல்லாம் சொல்லுவோம். ஓகே, அதெல்லாம் இந்த ஸ்லைட்ல இருக்க உங்களுக்கு ஜஸ்ட் காட்டிட்டு இன்ட்ரோடியூஸ் பண்றதுக்கு வேண்டி நான் வந்திருக்கேன். மை நேம் இஸ் லலிதா. ஓகே, இது வந்து நம்ம ராதா கோவிந்த டெம்பிள்ல வந்து இஸ்கான் மங்களூர்ல இந்த டெம்பிள்ல தீஸ் ஆர் த டீடைல்ஸ். அண்ட் நம்ம வந்து டெய்லி அவரை நமஸ்காரம் பண்ணிட்டு நம்ம ஸ்லைட்லயே ஆரம்பிக்கிறோம். ஓகே, இவர் தான் ஸ்ரீல பிரபுபாதர், உங்களுக்கு தெரியும். அப்புறம் இவர் வந்து ஜெயபதாகா சுவாமி, இவரோட குருஜி. இவர் தீட்சை வாங்கினதே இவர்கிட்ட தான். இவர் இருக்காரு. இவர் நேற்று வந்திருக்காரு உங்க கிளாஸ். நேற்றுக்கு முந்தானத்துக்கு வந்தார் இல்லையா? அப்புறம் நீங்க பாத்துக்கலாம். நம்ம சென்டரோட ஹெட் இஸ் இன்சார்ஜ். அவர் கீழே தான் அவர் சொல்லி நாங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சேவை பண்றோம். இட் இஸ் நாட், we are also not employed. எங்களுக்கு எல்லாம் இது கிடையாது. நாங்க சேவை பண்றோம். we expect நீங்களும் நல்லா வளர்ந்து, நாங்களும் இன்னும் கோர்ஸ் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். செகண்ட் தேர்ட் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய சொல்லி கொடுக்குறாரு. இவா இஸ்கான் மங்களூர்ல நிறைய படிக்கிறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு. இப்ப நீங்க பேசிக் லெவல்ல இருக்க இதுல இருந்து நிறைய படிச்சு, ஏன்னா he himself is a B.Tech. இது B.Tech from IIT கான்பூர். நல்லா ஹைலி குவாலிஃபைட். இதுல நம்ம நல்ல வேலையில இருந்தார். என்ன வேலை பிரபுஜி? இதுல இன்ஃபோசிஸ்ல இருந்தார். அதெல்லாம் விட்டுட்டு தான் ஸ்டார்டட். பக்தி மார்க்கம் தான் வசந்ததுன்னு சொல்லிட்டு இவன் ஆரம்பிச்சார். இவருக்கு சப்போர்ட் படுத்து நாங்கள் எல்லாருமே பக்தாலாம் நாங்களாம் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இது சில்ட்ரன் ப்ரோக்ராம்ல நாங்க என்னெல்லாம் சொல்லி கொடுக்குறோம். December 4th ஆஸ் யூஷுவல் எல்லாருக்கும் ஒரே டேட்ல தான் ஆரம்பிக்கிறது. அங்க வந்து நாங்க வந்து பிரிச்சிருக்கோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தா இந்த மாதிரி பிரிச்சிருவோம். 6ல இருந்து 10 வயசுக்கு. ஏன்னா அவளுக்கு தனியா ஸ்லைடு காட்டும், அவளுக்கு புரியறா போல. அப்புறம் 11 to 15, 11ல இருந்து 15 வயசு வரைக்கும் அவளுக்கு தனியா ஸ்லைட்ஸ் காட்டி அவளுக்கு புரியறா போல. மெயினா குழந்தைகளுக்கு புரியணும். ஒரு 15 வயசு பிள்ளைக்கு வந்து 6 வயசு குழந்தைக்கு சொல்லி கொடுக்குற போல சொல்லி கொடுத்தா he will get bored. அதே போல 6 வயசு குழந்தைக்கு 15 வயசுக்கு அவங்களுக்கு அவளுக்கு காட்டுறா போல ஏதாவது காட்டினா அவளுக்கு புரியவே புரியாது, தூங்கிடுவா. என்னோட பேட்ச் 6 மணிக்கு, காத்தால 6 மணிக்கு. ஓகே, அப்புறம் ஸ்லோகா ரெசிடேஷன்லாம் நிறைய நாங்க பண்றோம். எஸ்பெஷலி இப்போ ஒரு 4 மாசம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எல்டர்ஸ்க்கு வந்து ஏகாதசியில வந்து ஸ்லோகம் சொல்றதுக்குலாம் நாங்க வைக்கிறோம். ஏகாதசி அன்னைக்கு 3 hours போகும். ஃபுல் இது பகவத்கீதா ஸ்லோகம் சொல்றதுக்கு நாங்க, இட்ஸ் நாட் அ காம்படிஷன். படிக்கணும். ஆல் த 700 ஸ்லோகாஸ் படிப்பா. எல்லாரும் அவாவா பங்கு எடுத்துப்பா. ஃபர்ஸ்ட் சாப்டர் நான் சொல்றேன், செகண்ட் சாப்டர் நான் சொல்றேன் அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி குழந்தை கூட ரொம்ப நல்லா சொல்றான். எல்லா குழந்தையும் படிச்சு படிச்சு ரொம்ப நல்லா சொல்றா. அவளுக்கு நாங்க வச்சிருக்கோம். சாயந்தரம் வந்து 4:30 மணில இருந்து 7:30 மணிக்குள்ள முடியும். சில குழந்தைகள் மெதுவா சொல்லும், கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்ப அவள்லாம் பார்ட்டிசிபேட் பண்றா. அதுக்கெல்லாம் அட்வான்ஸ் புக்கிங், திருப்பதிக்கெல்லாம் அட்வான்ஸ் புக்கிங் பண்றாப்புல. 2 ஏகாதசிக்கு அப்புறம் உள்ள இதுக்கும் இப்பயே புக்கிங் ஸ்டார்டட். எல்லாம் குழந்தை நம்மளை விட நல்லா படிக்கிறான். ஏன்னா இங்க படிச்சுதான் மெயினா அவ வந்து வெரி வெல் ட்ரெயின்டு. அப்புறம் வந்து ஃப்ரீ கிளாஸஸ் ஃபார் ஆல் 18 days. வி டோன்ட் சார்ஜ் எனிதிங். ஃப்ரீ தான். இப்போ நீங்க படிக்கிற போல தான், there's nothing நியூ. ஃப்ரீ இதுதான். நீங்க குவிஸ் எழுதுறப்ப அவளுக்கு குட்டி ஒரு சின்ன குவிஸ் இருக்கும். எவ்ரிடே குவிஸ் எழுதுவா. அந்த எவ்ரிடே அட்டெண்டன்ஸ் இருக்கும் அவளுக்கும். அது முடிஞ்சதுன்னா சர்டிபிகேட் கிடைக்கும். அந்த ப்ரொசீஜர் இஸ் ஆல் சேம். ஒன்லி அவளுக்கு புரியறா போல நம்ம சொல்லி கொடுப்போம். ஸோ இட்ஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அவள் நம்ம இது பண்றா, நாமஜபம் பண்றா. டெய்லி நான் கேட்பேன் எவ்வளவு பண்ணீங்கன்னா, ஒருத்தர் 4 மாலை பண்ணேன், 6 மாலை பண்ணேன்பா. குட்டி குழந்தைகள் 6 வயசுல இருக்கு. அதுக்கு எழுத்து கூட்டி கூட்டி படிக்க தெரியாது. பட் ஸ்லோகம்லாம் நல்லா தெரியும். எனக்கு இந்த ஸ்டார்டிங்ல சொன்னா போதும். இப்படின்னு ஒண்ணு சொல்ல, திருதராஷ்டிர உவாச்ச சொன்னா அதுக்கு அடுத்த கடகடான்னு சொல்லிட்டு போவான். கேட்டு கேட்டு ஞானம் இல்லையா, அவள் ரொம்ப நல்லா படிக்கிறான். ஸோ ஐ வாண்ட் யூ ஆல், உங்க வீட்டுல இருக்கிற குழந்தைகள் நல்லா படிக்கணும். அதுக்கு வேண்டிதான் சொல்றேன். என்னதுன்னா அப்புறம் இன்டராக்டிவ் செஷன் ஒரு 1 hour தான் இருக்கும். உங்களுக்கு இருக்கிறப்பல 1 hour கிளாஸ் தான் இருக்கும். என்னோட 6 மணிக்கு என்னோட கிளாஸ்னா 6 to 7 நான் எடுக்கிறேன். அதுவே என்ன டைம் உங்களுக்கு உங்க குழந்தைகளுக்கு சௌரியமோ அது போல நீங்க சொன்னோம்னா அந்த மாதிரி டைம்லயே மாதாஜி இருக்கா. 3 மணிக்கு ஒரு கிளாஸ், 3 to 4. அப்புறம் சாயந்தரம் 7ல இருந்து 8 இருக்கு. ஸ்கூல் வந்து முடிச்சுட்டு வந்த அப்புறம் படிக்கணும்னா அந்த மாதிரி கிளாஸும் நடக்கும். அண்ட் ஆக்டிவிட்டிஸ் லைக் ஆர்ட் ஒர்க் எல்லாம் நாங்க சொல்லி கொடுக்குறோம். ஸ்டோரி டெல்லிங், அதான் சொன்னேன், ஸ்டோரி டெல்லிங், குவிஸ், ஃப்ரீ சர்டிபிகேட். ஸோ வி டோன்ட் சார்ஜ் ஃபார் எனிதிங். வரணும், நீங்க வரத்துக்கு வேண்டி நாங்க இது எக்ஸ்பெக்ட் பண்றோம். ரிக்வெஸ்ட் பண்ணி நீங்க வாங்கோ, நாங்க சொல்லி கொடுக்குறது ரெடியா இருக்கும் அப்படின்னு. டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸ் அண்ட் டைமிங்ஸ் அவைலபிள். இப்போ வரைக்கும் 11 லாங்குவேஜஸ் நாங்க இன்க்ளூட் பண்ணியாச்சு. ஆல்ரெடி 7-8 போயிட்டே இருந்தது. இன்னும் நிறைய டிமாண்ட் நிறைய இருக்கு. குஜராத்தி, ஒரியா, இதெல்லாம் மராட்டியில இப்போ ரீசெண்ட் நமக்கு 2-3 மாசமா அடிஷனல் ஆயிருக்கு. நிறைய குழந்தைகள், நிறைய பெரியவா எல்லாருக்குமே படிக்க ஆசையா இருக்கு. ஏன்னா இப்போ ஆன்லைன் வீட்லயே உட்காந்து படிக்க அந்த ஒரு சௌரியம் இருக்கு இல்லையா. அண்ட் டைமிங் டிஃப்ரெண்ட் டைம்ஸ், நமக்கு எப்படி சௌரியமோ அப்படி ஆத்துல உட்காந்து படிக்கலாம். 6 AM, 4 PM, 5 PM, 7 PM, 9 PM அப்படி.
அப்புறம் செப்பரேட் பேட்சஸ் ஃபார் யூத். அப்புறம் யூத்துக்குன்னு தனியா வச்சிருக்கோம் 16 to 26. இட் டிபெண்ட்ஸ் ஆன் க்ரௌட். நிறைய பேர் வந்தோம்னா அந்த டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸ் கூட சொல்லிக்கலாம். இப்போதைக்கு தமிழ் அண்ட் இங்கிலீஷ் தான் இருக்குன்னு நினைக்கிறேன், ஹிந்தி இருக்குன்னு நினைக்கிறேன். பாக்கி எல்லாம் இன்னும் நிறைய டிவோட்டிஸ் வர ஆரம்பிச்சா அது ஒரு யூத்துன்னு செப்பரேட்டாவே நடக்கும். அது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா நடந்துட்டு இருக்கு. மெனி பீப்புள் ஆர் வெரி இன்ட்ரெஸ்டட். யூத்துக்கு எல்லாம் ரொம்ப நிறைய பேர் வரா. நம்ம நினைச்சிருக்கோம் யூத் எல்லாம் என்ன இந்த பகவத்கீதா படிக்க போறாங்க, they are more interested. இதே போல இன்டராக்டிவ் செஷன் சும்மா ஒரு போட்டோ கொடுத்துருவோம். நாங்க வந்து இதுதான் இன்னொரு டாக்டர், ஆல் குவாலிஃபைட் பீப்புள், டீச்சர்ஸ் ரொம்ப குவாலிஃபைட். இவ வந்து டாக்டர் ஐஸ்வர்யா, ஷீ இஸ் பிராக்டிசிங் இன் ஹாஸ்பிட்டல். அவ என்ன பெடிட்ரிஷியன் என்ன பிரபுஜி, ஷீ இஸ் a well qualified இதுதான் டாக்டர் தான். அண்ட் ஷீ இஸ் டீச்சிங். அவ கிளாஸோட தான் ஒரு 2-3 பிக்சர்ஸ் போட்டிருக்கா. அதான் அவளோட கிளாஸோட தான் 4 பிக்சர்ஸ் போட்டிருக்கா. ஜஸ்ட் இதான் இன்டராக்டிவ் செஷன் நல்லா இருக்கும். குழந்தைலாம் இன்டராக்ட் பண்ணுவான். அவள் டிராயிங் எல்லாம் பண்ண வச்சுன்னா அதெல்லாம் நாங்க வந்து டிஸ்பிளே பண்ணிட்டு கை தட்டி, பர்த்டே வந்தனாக்கா ஹாப்பி கிருஷ்ணா கான்ஷியஸ் பர்த்டே சொல்லி அதுக்கெல்லாம் கொண்டாடி இதெல்லாம் அவளை என்கரேஜ் பண்றதுக்கு தான். தேர் மோர் இன்ட்ரெஸ்ட் இருப்பான். நல்லா படிக்கிறா. அவளோட டிராயிங்லாம் பார்த்தாலே நமக்கு அதிசயமா இருக்கும், இவ்வளவு நல்லா டிராயிங் பண்றாளா அப்படின்னு. அப்புறம் அவளை கொண்டு ஏதாவது எழுத சொன்னாலும் அழகா கலர்ஃபுல்லா எழுதுவா. ஸோ இட்ஸ் ஜஸ்ட் ஐம் ஜஸ்ட் ஷோயிங் யூ. உங்க குழந்தைகளுக்கு இதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குனாக்கா தாராளமா அனுப்பலாம். தே வில் அண்டர்ஸ்டாண்ட் பெட்டர். உங்களை நம்ம படிக்கிறத விட அவ ஃபர்ஸ்ட் நல்லா படிச்சுன்னு முன்னாடி வந்துடுவா, அதுக்கு சொல்றேன். அப்புறம் கீதா ஸ்லோகா இப்ப நான் சொன்னேன், ஏகாதசிக்கெல்லாம் வந்து 4:30 மணிக்கு ஆரம்பிச்சிடுவோம். அவ எல்லாரும் பங்கேற்றுக்கிறா. இப்போ உங்க குழந்தைகளும் இப்போ 4 மாசம் படிச்சதுனாக்கா 5வது மாசம் அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு ஃபுல் சாப்டர் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னுக்கு வந்துடுவா. முன்னுக்கு வந்து நேம் கொடுப்பா, அதுக்கு சொல்றேன். அப்புறம் வந்து இது ஜன்மாஷ்டமி எல்லாம் வந்ததுனாக்கா காம்படிஷன் நிறைய இருக்கு. காம்படிஷன் எக்கச்சக்கமா வந்துட்டே இருக்கும். இன்பிட்வீன் ஏதாவது ஃபெஸ்டிவல் இருந்தா இது இல்லையா, புரி ஜெகநாத், அந்த ஜெகநாத் காம்படிஷன் வச்சோம். அதுல எல்லாமும் பங்கேற்றுக்கிறேன். ஏன்னா நாங்க கொஞ்சம் அவள் எல்லாம் நிறைய பேர் வருவா. எங்களுக்கு கொஞ்சம் வேலை ஜாஸ்தி தான், பரவாயில்ல. குழந்தைகளுக்கு இன்ட்ரெஸ்ட் we don't mind extra work because அவளுக்கு மெயினா நாங்க வந்து கேட்டரிங் டு த நீட்ஸ் ஆஃப் த டிவோட்டிஸ் இவ்வளவு வரும்போது we encourage them. ஓகே. அப்போ அந்த வேஷம் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் எல்லாம் போட்டுனா இது சும்மா கொஞ்சம் குழந்தைகளோட போட்டோ எல்லாம் போட்டுருக்கோம். அவள் பெர்மிஷனோட தான் போட்டுருக்கோம். இட் இஸ் நாட் தட் we have not taken their permission. அவள் கேட்டேன்னா அவள் போட்டோ எல்லாம் அனுப்ப, என் குழந்தை இப்படி நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கா அப்படின்னா இதுல போடலாமா கேட்டா போடுங்க சொன்னா நாங்க அதை டிஸ்பிளேல போடுவோம். எதுவுமே வித் பெர்மிஷன் தான் வீடு. நம்ம ராதா கோவிந்த சண்டே ஸ்கூல்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கோம். இவர் ரொம்ப படிச்சவரானால இவருக்கு இந்த படிப்புலதான் ரொம்ப அது ஞானம். அது என்ன, ஸ்பிரிச்சுவல் ஸ்டடிஸ். ராதா கோவிந்த சண்டே ஸ்கூல்னு குழந்தைகளுக்கு மாத்திரம், அதுவும் 1 hour தான் இருக்கும். ஒன்லி சண்டே 1 hour 2 to 3. இதை சில லாங்குவேஜஸ்ல 1 to 2 இருக்கும். இந்த டீச்சர்ஸ் டிபெண்ட். இல்லைன்னா மத்தியானம் தான் இருக்கும். மத்தியான நேரம் வீட்டுல இருப்பா, கொஞ்சம் ரிலாக்ஸா இருப்பா. அந்த நேரம் குழந்தை படிக்கலாமே. அந்த டைம்ல பகவத்கீதா இல்லாம வேற, ஏன்னா எப்பவுமே பகவத்கீதா 18 days அதுதானே படிக்கிறான். அது இல்லாம வேற ஏதாவது சொல்லி கொடுக்கறதுக்கு நாங்க செப்பரேட் புக்ஸ் எல்லாம் இருக்கு. அதுக்குன்னு ஏஜ் பிரகாரம் ஒரு 6 வயசுக்குன்னா இந்த ஒரு புக்கு, 7 வயசுக்கு ஒரு புக்கு, அது ஒரு 150 ரூபா 200 ரூபா இருக்கலாம். அதுதான் வருஷத்துக்கு அந்த ஒரு புக் வாங்கினா போதும். ஃபுல் வருஷத்துக்கு அதுல உள்ளதை நாங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அதுல ஆர்ட் இருக்கும், கிராஃப்ட் இருக்கும், எல்லாம் நாங்க சொல்லி கொடுக்குறோம். ஸோ தட் இஸ் ராதா கோவிந்தா சண்டே ஸ்கூல். இதுக்கு ரொம்ப வரவேற்பு இருக்கு. 18 days கோர்ஸ் பண்ண முடியல. ஸ்கூலே ராத்தாலே 6 மணிக்கு என் குழந்தை போறான், ராத்திரி 8 மணிக்கு தான் வர கிளாஸஸ். இந்த கிளாஸ் முடிச்சு 8 மணிக்கு தான் வரேன்னா நோ ப்ராப்ளம். அட்லீஸ்ட் சண்டே ஸ்கூல்ல வர சொல்லுங்க. சண்டே இருக்காது இல்லையா கிளாஸ், இருந்தாலும் இருக்கும் கொஞ்சம் கராட்டே கிளாஸ், அது இது ஸ்விம்மிங் எல்லாம் போவாலாம் இருக்கும். அப்போ ஒரு 2 to 3 or 1 to 2 அந்த மாதிரி ஒரு 12 to 1 அந்த மாதிரி இருக்கும். இல்ல என்ஆர்ஏ குழந்தைகள் இருக்கா, நிறைய ஃபாரின்ல இருக்கிற குழந்தை கூட அவளுக்கு இன்ட்ரெஸ்டடா இருக்கு. அவளுக்கு செப்பரேட் டைமிங்கே வச்சிருக்கோம். நம்ம காத்தாலும் அவளுக்கு யூஸ்ல ராத்திரியா இருக்குமே. நமக்கு 2 to 3னா அவளுக்குலாம் அர்த்தராத்திரி இருக்கும். அவளுக்கு ஏர்லி மார்னிங் எல்லாம் நாங்க வந்து we are catering to all the needs. யாருக்கெல்லாம் எப்படி சௌரியமோ அந்த மாதிரி நாங்க கேட்டர் பண்ணணும். இதுல நல்ல வேல்யூ பேஸ்ட் எஜுகேஷன், ஸ்லோகாஸ் ஃப்ரம் பகவத்கீதா, ஷார்ட் ஸ்டோரிஸ், ஆக்டிவிட்டிஸ் அண்ட் மெனி ஸ்பிரிச்சுவல் லைஃபை பத்தி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். பகவத்கீதா இப்பதான் நாங்க வந்து இது எங்களோட இது என்னது பேம்ப்ளெட், இது வந்து நீங்க வாங்கோன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு இது பண்றதுக்கு டிசம்பர் 6ல இருந்து ஆரம்பிக்கிறது. டிசம்பர் 23 வரைக்கும் இருக்கும். இதே போல 18 days கோர்ஸ் தான் இருக்கும். நடுவில் பிரேக் கிடையாது. இது வந்து சிறுவர்களோட இது போட்டிருக்கு. 6 to 10 and 11 to 12, 11 to 15 வந்து 6 AM அதான் நான் எடுக்கிறது. 4 PM ஒரு மாதாஜி இருக்காங்க, 7 PM ஒரு மாதாஜி இருக்காங்க. இந்த மாதிரி எல்லா லாங்குவேஜஸ்லயும் இருக்கு. சோ இத பண்ணினதே எல்லாம் பிரபுஜி தான் பண்ணிருக்காரு. உங்க குருஜி தான் பண்ணிருக்காரு, சொல்லி கொடுக்குறாரு கார்த்திக் பிரபுஜி. அவர் தான் இதோட அவர் எல்லா வேலையும் பண்ணுவார். சொல்லி கொடுக்கறது மாத்திரம் இல்லாம இன்னும் என்னெல்லாமோ ரொம்ப ஆக்டிவ். ஓகே, அவர் பண்ற அது. இது அடுத்தது வந்து இந்த பெரியவாளுக்கு 3 PM and 7 PM. உங்க பிரபுஜி உங்களோட என்ன டைம் போடலையே?
26 years and up பெரியவாளுக்கு இந்த மாதிரி டைமிங். இதான் உங்களோட 3 PM தானே? 3 PM and 7 PM. எஸ் மாதாஜி 3 PM தான். 3 PM தான் எங்க கிளாஸ். ஆமா இப்போ எஸ் கரெக்ட். போன மாசம் தான் 6:30 வச்சிருந்தோம் இல்லையா? ஆமா மாதாஜி. ஓகே. சோ இது வந்து ரொம்ப இப்ப வந்து இந்த பேட்ச் எல்லாம் இப்ப புதுசா ஆரம்பிச்சனால யோசி ஒண்ணு 20-23 யாருக்கு தெரியல. இது தெரிய வந்ததுன்னா இதுவும் ஒரு 500-600 பேர் ஈஸியா போயிடும். ஒரு காலத்து 500 பேருக்கு இடம் இருந்துனாக்கா அந்த ஒரு மாதாஜி வந்து என்னத்துக்கும் வெளியில லாக் அவுட் பண்ணிட்டு உள்ள போறதுக்கு நுழையறதுக்கு அவளுக்கு இடம் இல்லையா? இட் வாஸ் ஷோயிங் மோர் தென் 500 யூ ஆர் நாட் அலவுட். அந்த மாதிரி கூட்டம் வந்துட்டு இருந்தது. அப்ப இப்ப நம்ம பேட்சா பிரிச்சிருக்கிறதுனால தெரியாது, அவேர்னஸ் இல்லை யாருக்கும். 3 மணிக்கு பேட்ச் இருக்கானே தெரியாது. நீங்கள்லாம் வந்து பெரியவாளுக்கு உள்ளது கூட நீங்க சொல்லலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நெய்பர்ஸ் எல்லாத்தையும் சொல்லுங்க. எல்லாரும் ஜாயின் பண்ணிது. சும்மா நம்ம ஒரு நல்லது சொன்னா அவளுக்கு நல்லது கிடைச்சா நமக்கு புண்ணியம் தானே. 18 நாளைக்கு அந்த உங்களுக்கு தெரியும் ஒன் ஆஃப் த ஸ்லோகா 18.64 பிரபுஜி அந்த மாதிரி ஸ்லோகாவே இருக்கு பகவத்கீதால. கிருஷ்ணரே சொல்லியிருக்கார் நல்ல காரியம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு. சோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. திஸ் இஸ் த எண்ட் ஆஃப் எல்லாம் ஹரே கிருஷ்ணா. அங்க மெயின் இதுதான் சொல்றோம். ஹரே கிருஷ்ண நாம ஜபம் பண்ண அது எல்லா இதுலயும் அவதான் சொல்றேன். சோ எவ்வளவு நம்ம ஜபிக்கிறோமோ அவ்வளவு நல்லது. நீங்களும் நிறைய நாம ஜபம் பண்ணுங்க, புண்ணியம் கிடைச்சிடும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஃபார் லிஸ்னிங். அண்ட் உங்க வீட்டு குழந்தைகள் எல்லாம் அனுப்புங்க. உங்க வீட்டு பெரியவா, ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே அனுப்புங்க. எல்லாருக்கும் ஒரு பிரயோஜனமான இது அவர் பிரபுஜி எடுத்து நடத்துறேன். நாங்கள்லாம் வந்து just doing service. ஏன்னா நாங்க அது போல ஃப்ரீயா படிச்சிருக்கோம். இவர்கிட்ட நாங்க படிச்சிருக்கோம். அப்ப கைமாறா என்ன பண்றது நாங்க துடிச்சிருக்கும் போது சரி டீச்சரா போ, நீ அட்மினா போ, நீ அதா போ, மீன்ஸ் ஏதாவது ஒரு வேலை கொடுங்க. நாங்க வந்து திருப்பி எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு எங்களுக்கு சொசைட்டிக்கு நம்ம வாங்குறத திருப்பி கொடுக்கணும் இல்லையா? அப்படி நாங்க ஆசையா பண்றோம். அது போல உங்களுக்கும் நிறைய சான்ஸ் கிடைக்கும். யூ கேன் ஆல்சோ பிகம் அட்மின் அண்ட் எவ்ரி திங். ஆனா நீங்க முதல்ல இந்த மாதிரி நிறைய ப்ரொபகேட் பண்ணுங்க. நாங்க பண்றதெல்லாம் அப்ரிஷியேட் பண்ணி ப்ளீஸ் ப்ரொபகேட். ஓகே, thank you so much devotees. Thank you Prabhuji. Thank you.